Hi, hello friends, welcome to DEEPA'S Wow Kitchen. இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஷாப்பிங் வீடியோ. இதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேக் மேக் பண்ணுறதுக்கு அண்ட் சாக்லேட்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கறதுக்காக பேசிக்காக நமக்கு என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணுமோ அதை நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதை பற்றின வீடியோ தான் இது. அதில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா 1 kg மைனஸ் பேக்கெட். இதோடைய விலை வந்து 75 rupees ஹோல்சேல் ப்ரைஸ். நெக்ஸ்ட் 200 grams ஜெம்ஸ். இந்த ஜெம்ஸ் வந்து டெக்கரேட்டிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது பிராண்ட் கிடையாது. இதோடைய விலை 80 rupees. இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா மில்க் சாக்கோ சிப்ஸ். இது வந்து 1/2 kg. 1/4 கிலோ பேக்கெட்ஸ் கூட இருக்குது, 60 rupees. அண்ட் இது வந்து டார்க் சாக்கோ சிப்ஸ். இது 120 1/2 kg. அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சாக்லேட் பார்ஸு. ஆல்ரெடி வந்து என்னோடய வீடியோவில் இதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டார்க் சாக்லேட் வந்து 85 rupees வரும், மில்க் சாக்லேட் 125 rupees வரும், அண்ட் ஒயிட் காம்பவுண்ட் வந்து 150 வரும். நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் ஈஸ்ட். இது ப்ரெஸ்டீஜ் கம்பெனியோடையது. இது 500 grams வரும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 160. இந்த ப்ராடக்ட் நம்மளுடைய லோக்கல் சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயே கிடைக்கும். பேக்கர்ஸ் கம்பெனியோடையது. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் 25 rupees. இது பார்த்தீங்கன்னா ஜெலட்டின் அண்ட் இது வந்து பேக்கிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது. இது 250 grams 150 rupees. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வீபாவோடைய கெச்சப் சாஷேட்ஸ். இதோடைய விலை வந்து 80 rupees. இதில் 100 pieces இருக்கும். இது ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கான எசன்ஸ் அண்ட் இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85 rupees. நெக்ஸ்ட் இது வெண்ணிலா எசன்ஸ் அண்ட் இதோடைய ப்ரைஸ் வந்து 90 rupees. இது வந்து பிராண்ட் மீனாட்சி ஃப்ளேவர்ஸ்ன்ற பேரில் இருக்குது. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா பாரி கம்பெனியோடைய கோகோ பவுடர் 1 kg அண்ட் இதோடைய ப்ரைஸ் வந்து 280 rupees. இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் 2.5 kg இருக்கும் அண்ட் அதோடைய விலை அரௌண்ட் 240 rupees கிட்ட வரும், ப்ளஸ் டேக்ஸ் வரும். அண்ட் அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் அண்ட் இது வந்து விப்பிங் க்ரீம் டிலைட் ப்ளஸ். இதோடைய ரேட் வந்து 120. அண்ட் சாக்லேட் சிரப் ஃபன் ஃபுட்ஸோடைய சாக்லேட் சிரப் இது 150 rupees. இந்த ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வந்து குக்கிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க கமெண்ட் செக்ஷனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ அண்ட் பை.